prawn kebab பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் ஆயில், தயிர், கரம் மசாலா, ஜீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், பெப்பர், சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறமா சால்ட் தேவையான அளவுக்கு. நான் ப்ரானை வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், லெமன் இதெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நான் இப்போ உங்ககிட்ட சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் நம்ம வச்சுருக்க ப்ரானை நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதில் ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 to 15 minutes அதை அப்படியே வெளியே வைக்கணும். பிகாஸ் நல்லா சோக் ஆகணும். அதில் லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டணும். அப்புறம் நம்மளோட ஸ்கியூவர்ஸில் எல்லாத்தையுமே வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ப்ரான்ஸு வேணும்னா இதில் நீங்கள் வெஜிடபிள்ஸும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இன்ஸ்டெட் ஆஃப் ஆயில் நான் வந்து பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பட்டரை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்கியூவர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பேனில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நமக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா யம்மியான ப்ரான் கபாப் ரெடி.